வணக்கம் அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள் இன்று புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு புறநானூற்று நூலில் உள்ள புறநானூற்று தாயின் கவிதையை பற்றி கூற வந்துள்ளேன் குடிசைதான் ஒரு புறத்தில் கூறிய வேல்வாழ் வரிசையாய் அமைந்திருக்கும் வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலம் போல் மின்னும் மெலிரும் புலியின் குகையினிலே அழகில்லை புதுமையல்ல கிளியும் மரவன் மாளிகை இல்லத்து வாயினிலே சோரோடு வெள்ளத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் பொக்கை வாய் எனத்திருந்து எண்ண எடுத்து போட்டால் பெருநுரை கிளவியொருத்தி ஓடி வந்தான் ஒரு வீரன் ஒரு செய்தி பாட்டி என்றான் ஆடி வந்து சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகிறாய் ஆண்மகனா நீ தம்பி மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும் பின் பேச்சுக்கு துவக்கம் செய் என்றால் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழட்டு தமிழச்சி வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான் மனம் முடிந்து நிமிர்ந்தால் தாய்க்கிழவி ஒரு முறை தாயம் மாடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு காயம் மார்பிலா முதுகிலா என்றான் முதுகில் என்றான் கிழவி துடித்தனல் இதயம் வெடித்தனல் வாளை எடுத்தனல் மொழி உழைத்து திக்கை நோக்கி முடுக்கினாள் வேகம் கோளைக்கு பால் கொடுத்தேன் குப்பிர விழுந்து கிடக்கும் மோளைக்கு பேர் போர்வீரனா முன்பொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு பதில் சொல்ல மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தான் என் சாகாத கண்ணாளன் அவனுக்கு பிறந்தானா அடடா மானமெங்கே குட்டி சுவருக்கும் கீழாக விழுந்து விட்டான் இமய வரம்பினிலே வீரம் சிரிக்கும் அங்கு வீணரிடம் இசை துடிக்கும் அதுவும் மானம் மானமென்றே முழங்கும் மதுவும் சுறாவும் உண்டு வாழும் மானமற்றவன் சமானி ஏடா மரத்தமிழ் குடியினிலே மாசு தூவி விட்டாய் தின்று கொளுத்தாய் திமிர்பாய்ந்த பாய்ந்த தோள்கள் அங்கு தினவெடுக்கவில்லையோ அந்தோ என்று கதறினாள் என்பது நெருங்கிய ஏழை கிழவி சென்றங்கு சிறுமுனையில் சிதறி கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டிப் பார்த்தால் அங்கு நந்தமிழ் நாட்டை காக்க ஓடிற்று இரத்த வெல்லம் பின்ன குவியலிலே பெருமூச்சு வாங்கி நடந்தாள் மன பந்தலிலும் மகிழ்ச்சி இல்லை மகன் பிறந்த போது மகிழ்ச்சிக்கு உண்டு அவன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பை காட்டி அடடா அறுத்தறிய நினைத்தேனே அவன் குடித்த மார்பை கருத்தறிய போய் சொன்ன கைவன் எங்கே வால் இங்கே அவன் நாக்கெங்கே என்று கூறினாள் அந்த புறணானூற்று வீரத்தாய் புறணானூற்று வீரத்தாயின் கவிதையை கூறி விடை பெறுகிறேன் நன்றி வணக்கம்